ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனல் பேரை வந்து நான் மாற்றிட்டேன் கொஞ்சம் வந்து, ஆனால் இன்னும் வந்து மிஸ்டர் பிளாக் அப்படின்னு சர்ச் பண்ண வரமாட்டேங்குது. ஸோ அது வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் மிஸ்டர் பிளாக்னு அடிங்க. ஸோ வருது காய்ஸ், அதெல்லாம் வருது, பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்குல்ல, ஐயோ என்னடா அந்த பேரே இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால தான் காய்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ காய்ஸ், நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருந்தோம்னா அவ்வளோதான், நம்ம வீட்டில் வந்து நம்மளை வேலைக்கு போக சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி நம்ம வேலைக்கெலாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, எங்கள் மாமா கிட்டேருந்து ஒரு பைக் வாங்கி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பர் பைக் ரெடி பண்ணியிருக்கேன் காய்ஸ். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் முக்கியமான இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாத்தையுமே நான் விசிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். எப்படி சொல்கிறது, எக்ஸாம்பிள் இந்த கொடைக்கானல், ஊட்டி, கன்னியாகுமரி, ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான பிளேசஸாக கொஞ்சம் விசிட் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோடய நெக்ஸ்ட்டு பிளானாக இருக்குது கைஸ். ஸோ எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கே ரொம்ப தேங்க்ஸ். ஸோ நான் வந்து இப்போ உங்களுக்கு நான் இன்றைக்கே என்னோடய பைக்கையும் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு, நான் நெக்ஸ்ட்டு வந்து அந்த பைக்குக்கு என்னென்ன பண்ணுறேன், ஸோ அதெல்லாம் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் மாதிரி போட்டுட்டு, ஸோ நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்காக நான் இப்போ ரொம்ப காய்ஸ், நான் ஒரு 1 வீக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கையில் கொஞ்சம் காசு இருக்குது. சரி நம்ம இஎம்ஐயில் ஒரு கோப்ரோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து மதுரைக்கு 100 கிலோமீட்டருங்க, வெக்கத்தோடு சொல்ல போனால் 10 நாள் போயிட்டு வந்திருக்கேன். போயிட்டு சும்மா தான் வந்திருக்கேன். ஸோ அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடுச்சு காய்ஸ். அதுவே எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து ஸோ போன தடவை நம்ம வீடியோ போட்டும்போதே நம்மளுக்கு வந்து எனக்கே அது கம்ஃபர்டபுளாக தோணலை, ஏன்னா நானே வாய்ஸ் கொடுத்து. ஸோ இந்த தடவை வந்து நம்ம ஒரு பைக் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ப்ராப்பராக ஒரு கேமரா ஒன்று ரெடி பண்ணுறோம். ஸோ ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்படியே ஃபர்தராக நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருக்கேன் காய்ஸ். ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ எனக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் கொடுங்க. ஸோ நீங்கள் இல்லைன்னா மிஸ்டர் பிளாக் சேனல் இல்லை, ஸோ மிஸ்டர் பிளாக் சேனல் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க காய்ஸ், முடிஞ்ச வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓரளவுக்கு நான் ஃபன் பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அது ஃபன் மாதிரி தான் தெரியுது. ஸோ காய்ஸ், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு தான் நான் ஓடிட்டுருக்கேன். ஸோ நிறைய பேர் கேட்க தான் செய்கிறாங்க, ஒரு பேட் கமெண்ட்ஸ்லாம் வரதான் செய்யுது. நம்ம அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது, ஆனால் நமக்கு ஒரு பேட் கமெண்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி சிரிப்பாக வருது. ஸோ பரவாயில்ல காய்ஸ், எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. ஸோ அந்த மிஸ்டர் பிளாக்னு வச்சதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்குன்ற ரீசனுக்காக தான் வச்சேன், மற்றபடி எதுவும் இதெல்லாம் வச்சுட்டு வைக்கலை. ஸோ எல்லாத்தையும் போடுவோம் அப்படின்றதுமே நான் யோசிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான கண்டென்ட்டு போடலாம் அப்படின்றதுனால அப்படி வச்சேன் காய்ஸ். போலீஸ்காரங்களாம் வராங்க, பயமாக இருக்கும், அதனால தான் காய்ஸ் அந்த பேர் வச்சேன். பட் அது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு பிடிக்கல. பர்சனலாகவே கால் பண்ணி பேசினாங்க என்கிட்ட, பிரதர் அந்த பேரை மட்டும் மாற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரீச் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப தேவை அப்படின்றதுனால வந்து நான் உடனே பேரை மாற்றிட்டேன். ஓகே பிரதர், நான் கண்டிப்பாக மாற்றிடுறேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேரை வச்சுருக்கேன், மிஸ்டர் பிளாக் அப்படின்றது. மிஸ்டர் பிளாக் வந்து மிஸ்டர், அதுக்கப்புறம் PLACK, இதுதான் என்னோடய சேனல் பேர். ஸோ நிறைய பேர் பார்க்காம இருந்தால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விசிட் பண்ணுங்கள் போய். இந்த நல்ல வீடியோவாக தான் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள் காய்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இப்போ பைக்கை விசிட் பண்ண போகிறோம். ஸோ நான் இன்றைக்கே உங்களுக்கு சூப்பர் பைக்கை நான் காமிச்சிடுறேன். திஸ் இஸ் மை சூப்பர் பைக், மறக்காமல் என்னோடய சேனலை பாருங்கள். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் அந்த பைக்கில் தான் போகிறேன். 25K சப்ஸ்கிரைபர்ஸ் வர வரைக்கும் நான் இந்த பைக்கை தான் வச்சு ஓட்டுவேன். அதுக்கப்புறம் என்னோடய சத்துக்கு மீறி நான் ஒரு வண்டி வாங்கலான்னு இருக்கேன். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் சம்பாதிப்பேன், நான் அதில் வண்டி வாங்குவேன், நான் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். தேங்க்யூ, மிக்க வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிஸ்டர் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட பைக்கு. ஸோ இந்த பைக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருச்சுங்க அப்போ. இது மாமா மூடிக்கிறேன், கட் பண்ணல மூடிக்கிறேன். நாங்கள் எல்லோரும் சர்ப்ரைஸில் இருப்பாங்கள்ல, அவர் அது வேறு. இதுதான் கைஸ் நம்மளோட சூப்பர் பைக். ஸோ பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. நான் சொல்லும்போதே மெக்கானிக் பிரதர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, ப்ரோ இது வந்து ஒரு 6000 கிலோமீட்டர் போகணும், ஸோ ஒரு 4 மாதமாவது ஓடணும் அப்படின்ற மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ ரெடி பண்ணிட்டாப்புல. நம்ம இப்போ இந்த வண்டியை பார்த்துலாமா? அப்போ நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அப்போ ஐயோ உடச்சிச்சா, உடையல காய்ஸ், திஸ் இஸ் மை சூப்பர் பைக், பார்த்துக்கோங்க. அப்படியே மாப்பிள்ள இங்கிட்ட வந்து காட்டு, TVS 15 தெரியும் காய்ஸ். இதுதான் வந்து என்னோட சூப்பர் பைக். அந்த பைக் வந்து TVS 50 என்னோடய மாமா ஓசியாக கொடுத்தாரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு காய்ஸ். இந்த பாருங்கள், இந்த வயரு, இந்த இது இன்ஜின் வேலை, முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டு, ஹார்னு, இது எல்லாமே நம்ம மாற்றியாச்சு. ஸோ ஒரு 7000 ரூபாய்க்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம இதுக்கப்புறம் இந்த பைக்கில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஃபன் பண்ணுறோம் காய்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதோட த்ராட்டல் சவுண்ட்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பைக் ரெடி பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, தாடிக்காரன் பாலா பிரதர் வந்து இதை வச்சு லடாக்கே போயிட்டார், நம்ம கொடைக்கானல் போக மாட்டோமா அப்படின்னு அவரை இன்ஸ்பிரேஷனை வச்சு தான் நம்ம அந்த வண்டி ரெடி பண்ணியிருக்கு. இதோட த்ராட்டல் சவுண்ட் நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கைஸ். இதுங்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு மிதியில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க வண்டியை. கைஸ் வண்டி நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. உண்மையெல்லாம் தூக்க மாட்டேங்க. நான் வந்து யாரையுமே வந்து கெட்ட வழிக்கு கொண்டு போக மாட்டேன். அதனால் வந்து வண்டி ரோட்லேயே போகும், ரோட்லேயே வரும். உண்மையில் வேகத்தடலில் கூட அதிகமாக தூக்காது. அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ நம்ம இதில் நல்லா இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா, அப்படியே ஜாலியாக பாருங்கள். எல்லாமே பிரேக்லாம் பக்காவாக இருக்குது. ஓகே கைஸ், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் வந்து மிஸ்டர் பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் பேர் மிஸ்டர் பிளாக் தான். எல்லாத்தையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ கைஸ், நண்பர்களே, தேங்க்யூ.